வெல்கம் டு மடப்பள்ளி சேனல். இந்த மழைக்கு ஏற்ற ஒரு சூப் பண்ணிகிட்ருக்கேன். இதில் முருங்கைக்கீரை, கற்பூரவள்ளி, துளசி, தனியா, இடித்த இஞ்சி, மிளகு ஜீரக பொடி எல்லாம் போட்டு கொதிச்சிட்ருக்கு. இது நல்லா ஒரு 10 நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு இதில் இருத்ததுக்கப்புறமா தேன் கலந்து சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். முருங்கைக்கீரையும் போட்டதுனால இந்த கோல்டுனால் இருக்கிற உடம்பு வலியெல்லாம் இது குறைக்கும். வடிகட்டிட்டு காமிக்கிறேன். நல்லா 10 நிமிஷம் கொதிக்க வச்சோன்னே நல்லா இந்த இலையெல்லாம் கலர் மாறிடுச்சு. மாறினதுக்கப்புறம் இந்த மாதிரி வடிகட்டி வச்சுருக்கேன். இது இந்த மழை காலத்தில் இருக்கிற கோல்டு இருமலுக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.